கல்ஃப் இன்சைட் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் பைலட் மற்றும் கேபின் குரூவுக்கு வந்து ரியாத் ஏர், அதாவது புதுசாக சவுதி அரேபியாவினுடைய புதிய ஏர்லைன்ஸ் ரியாத் ஏர்னு சொல்லக்கூடிய ரியாத் ஏர்லைன்ஸ் வந்து ஆளுக்கு பணிகள் வந்து ஆளுக்கு எடுக்க போகிறாங்க. ஸோ அது எப்படி எடுக்க போகிறாங்க, எங்கே எடுக்க போகிறாங்க, அதை பற்றின நியூஸையும், அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஒரு இந்தியருக்கு வந்து 30 லட்சம் சவுதி ரியால் அபராதமும் 10 ஆண்டு சிறை தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது எந்த மாதிரியான அவர் தப்பு பண்ணியிருக்கிறாரு, ஏன் இவ்வளவு அதிகமான அபராதம் அப்படிங்கிறதையும் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். A unique Saudi woman husband's second wedding gift of a car. அதாவது சவுதியில் ஒரு கணவனுடைய மனைவி தன்னுடைய கணவருக்கு 2வது திருமணம் நடக்க இருந்திருக்கு. ஸோ அந்த கணவருக்கு வந்து திருமண பரிசாக வந்து முதல் மனைவி ஒரு காரை வந்து கொடுத்துருக்காங்க, லக்ஸரி காரை. ஸோ அதை பற்றி இங்கே கொடுத்துருங்க. சில விதமான நிகழ்வுகள்னால் சவுதியில் நடக்கும். சவுதியில் மட்டும் கிடையாது, இதே மாதிரி இன்னொரு நியூஸ் நான் பாகிஸ்தான் நியூஸ் கூட படித்தேன். ஸோ அது இப்போ இங்கே பேச வேணாம், நம்ம இந்த விஷயம் மட்டும் பேசிக்கிறோம். A Saudi woman's gift of a new model car and loving message to her husband on her husband's second marriage went viral on social media. ஸோ இந்த விஷயம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. அதாவது அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்க, அந்த கிஃப்டோடு சேர்த்து வச்ச அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, You lived a good life with me. I thank Allah who made the most honorable person like you my husband. ஸோ இந்த மெசேஜ் வந்து எழுதி அந்த மெசேஜோட அந்த காரில் வச்சுருக்குறாங்க, ஹஸ்பண்டோடைய செகண்ட் மேரேஜுக்காக வேண்டி. இது வந்து இஸ்லாத்தில் இது நார்மலாக நடக்கிறது தான். 1க்கு மேற்பட்ட மனைவிகள் கட்டிக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் இருக்குது, இஸ்லாத்தில் இடம் இருக்குது. அவங்களுக்கு வந்து வெல்த்து ஹெல்த் ரெண்டுமே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய அடிப்படையில் வந்து இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வைரல் மெசேஜை பார்த்துட்டு நிறையா பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, some of the social media users have expressed their appreciation for the woman's gift and the message, while others have described it unacceptable and strange behavior. இது ஒத்துக்கக்கூட விஷயம் கிடையாது, கொஞ்சம் அன்அக்செப்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலவங்க வந்து பாராட்டும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நியூஸில் 2வது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, Indian expert risk 30 million fine and 10 years jail term for illegal wastewater dumping in Mecca. மெக்காவை சுற்றியுள்ள ஒரு பாலைவனத்தில் ஒரு இந்தியர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, சுத்திகரிக்கப்படாத அதாவது கழிவு நீரை வந்து வெளியில் அப்படி ஓப்பன் பிளேஸில் விட்டுருக்கிறாரு. சவுதியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து பேணி பாதுகாத்துக்கிட்டு வராங்க. என்விரான்மெண்ட்டில் பாதிக்கிற வகையில் எந்த விதமான நடவடிக்கைகள் இருந்தாலும் அதற்குண்டான அந்த ஃபைனு மற்றும் தண்டனைங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த வகையில் ஒரு இந்திய நபர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அவங்களுடைய வேஸ்ட் வாட்டரை வந்து சுத்திகரிக்கப்படாத வேஸ்ட் வாட்டரை வந்து அப்படியே டேரெக்டாக கிரவுண்டில் வந்து விட்டு அந்த கிரவுண்டுடைய இதை வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அதாவது நிலத்தை நாடி இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களுக்கும் இது ஆபத்து விளைவிக்கும் அப்படிங்கிற வகையில் இதை வந்து கேஸாக ஃபைல் பண்ணி அந்த நபருக்கு வந்து 30 லட்சம் சவுதி ரியால் ஃபைனும் ப்ளஸ் 10 ஆண்டு சிறை தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க, அதாவது ஏதாவது ஒரு தண்டனை தான் கொடுப்பாங்க. தண்டனுடைய எதை பொறுத்து இருக்குன்னா, அந்த பண்ணக்கூடிய குற்றத்தை பொறுத்து அதனுடைய தண்டனைகள் வந்து சில சமயம் 2த்தையுமே கொடுப்பாங்க, சில சமயம் 1 மட்டும் கொடுப்பாங்க. ஸோ இந்த கேஸ் பிரகாரம் அக்கார்டிங் டு Saudi law, penalties of such environmental offense are severe. The dumping of wastewater or any liquid substances untreated into any undesignated area can attract a fine of 30 million riyals. Additionally, offenders may face imprisonment for up to 10 years. In some cases, both the fine and imprisonment may be imposed. ஸோ அதை தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி சுற்றுப்புற சூழலுக்கு உபாதை விளைவிக்கக்கூடிய நடவடிக்கைகள் யார் ஈடுபட்டாலும் நீங்கள் அதை வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கா ரீஜியனுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஷர்கியா ரீஜன்ஸ்க்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, மற்ற ரியாத் ரீஜனுங்களுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சுற்றுப்புற சூழலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிவிக்க முடியும். ஸோ அடுத்ததான் நியூஸில் 3வது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் இன் துபாய், ரியாத் ஏர் டு ஹையர் கேபின் க்ரூ அண்ட் பைலட்ஸ்.
இந்த ரியாத் ஏர்லைன்ஸ்னு சொல்லக்கூடிய புதிதாக நடைமுறைக்கு இருக்கக்கூடிய அந்த ஏர்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேபின் க்ரூ மற்றும் பைலட்டுக்கு வந்து ஆள் எடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏவியேஷன் இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் பணிகளுக்கும் சீனியர் அஃபீஷியல்ஸ் பணிகளுக்கும் வந்து ஆள் எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து 2025 இந்த ரியாத் ஏர் அப்படிங்கிறது வந்து ஒரு நடைமுறைக்கு வரப்போகுது. ஏன்னா ரியாத்துடைய விஷன் 2030 பொறுத்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உள்ளறக்க வருது, நிறைய கம்பெனி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து உள்ளறக்க வருது. ஸோ அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான விமான போக்குவரத்தும் அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மெகா ப்ராஜெக்டான இந்த நியோம், அல்ஹூலா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஸோ விசிட்டர்ஸுங்கெல்லாம் வந்து வெளியிலேருந்து உள்ளறக்க கொண்டுட்டு வரதுக்காக வேண்டி நிறையா விமான நிறுவனங்கள் தங்களுடைய புதிய விமானங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் சவுதி அரேபியாவுடைய சொந்த விமான நிறுவனமான சவுதியாவுக்கு அடுத்து அந்த ரியாத் ஏர் அப்படிங்கிறத வந்து கொண்டுட்டு வராங்க, மிகப்பெரிய அளவில் கொண்டுட்டு வராங்க. ஸோ இந்த ரியாத் ஏருக்கு வந்து பணிக்கு ஆள் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து லண்டன், பாரிஸ், அதே மாதிரி இங்கே துபாயில் வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷத்தினுடைய அதாவது 2024 எண்டுக்குள்ளே இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க, வி வில் பி ஹோல்டிங் ரெக்ரூட்மெண்ட் டேஸ் இன் துபாய், பாரிஸ் அண்ட் சவுதி அரேபியா இன் த 4th quarter ஆஃப் திஸ் இயர். We are aiming to recruit 300 cabin crew by the end of 2024 with the first joiners due to start in the 1st quarter of 2024. அதே மாதிரி the airline held the recruitment roadshow in London in October. The airline launched by Saudi Sovereign Wealth. அதாவது இந்த ஏர்லைன் வந்து எதனுடைய பேஸ் பண்ணி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Sovereign Wealth Fund Public Investment expected to create 2 lakhs jobs directly and indirectly by 2030. 2030க்குள்ளே 2 லட்சம் பணிகளை வந்து இதை ஃபில் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வி கண்டினியூ டு பில்டு அவர் ஓவர் கிளாஸ் டீம். ஸோ அது எப்போது நார்மலாக உள்ளது தான். ஸோ இதனுடைய இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து துபாயில் ஏர் ஷோ வந்து நடக்க போகுது. 13 நாளையிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் வந்து ஏர் ஷோ நடக்க போகுது. இந்த துபாயினுடைய ஏர் ஷோவிலையும் இவங்க வந்து ஒரு நிறையா அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பண்ண போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பிளம்பர்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த துபாய் இந்த சவுதியினுடைய இந்த ரியாத் ஏர் ஷோவும் இதில் ரியாத் ஏர்லைன்ஸும் இந்த ஏர் ஷோவில் கலந்துக்கிறது. ஸோ அந்த மாதிரி கலந்துருக்கும்போது 100 737 மேக்ஸ் போயிங் விமானங்களை ஆர்டர் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த ரிப்போர்ட்டை அது கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரியாத் ஏர் அப்படிங்கிறது வந்து இந்த துபாயினுடைய ஏர் ஷோவில் வந்து லூசிட் குரூப்னு சொல்லக்கூடிய அந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தங்களுடைய கூட்டாளி நிறுவனத்தையும் இதில் வந்து சேர்த்துக்கிறது. அங்கேயும் வந்து உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து முன்னோக்கியான நிகழ்வுகள், அதாவது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட்டான நிகழ்வுகளை வந்து வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோவில் பகிரப்பட்ட தகவல்கள் மற்றும் விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்க வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது போல் தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நன்றி.